அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி பார்த்தோம்னா இது எல்லாமே ஒரு சாஃப்ட் சில்க் வெரைட்டிஸ், அதாவது பியூர் பட்டில் லைட் வெயிட் எப்படி இருக்கும். அதாவது நார்மலாக இப்போ உங்களுக்கு பியூர் பட்டு காஞ்சிபுரம் பட்டு அது நம்ம என்ன கொஞ்சம் நல்லா புடவை நல்லா வெயிட்டாக இருக்கும், எப்படி நாங்கள் உடுத்திக்கிறது, ஒரு ஆஃபீஸ் யூஸ் பண்ணால் கட் பண்ண முடியாது, ஒரு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் சில்கே தான் இது. பட் எல்லாமே சாஃப்ட் சில்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இதனுடைய எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்து எல்லா விதமான தலைப்புலுமே இது மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வரும். இது எல்லாமே வித் ப்ளவுஸ், இது பிளெயின் ப்ளவுஸு. பாடியில் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஜரிகை ஒர்க்கு, த்ரெட்டு ஒர்க்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸாக இருக்கும். இது எதுக்கு இன்றைக்கி நாங்கள் இந்த பதிவு போட்டோன்னா, இது ஏற்கனவே சாஃப்ட் சில்க் நிறையா போட்டிருக்கோம். பட் இப்போ இதெல்லாம் இந்த பொங்கலுக்கோசரம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ தான் நியூ கலெக்ஷன் வந்ததுனால சரி உங்களுக்கு போட்டிருக்கு. இதில் சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கூட, ஏன்னா இப்போ திரும்பவும் இந்த கொரோனானால சில பேர் கொஞ்சம் வரத்து கொஞ்சம் யோஜனை பண்ணுற, திரும்பவும் எங்களுக்கு வீடியோ ஷாப்பிங் பண்ண முடியுமான்னு நிறைய பேர் நீ கூட ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ ஷாப்பிங் பண்ணுறோம். வீடியோ ஷாப்பிங் பண்ணுற கொரியருக்கு 100% இருக்குது. ஸோ அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீ வீடியோ ஷாப்பிங்கில் அனுப்புகிறோம், இல்லை நீ வீடியோ ஷாப்பிங்கில் வேணாம், எனக்கு ஆன்லைன் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எனக்கு இந்த சாஃப்ட் சில்கில் இதனுடைய ப்ரைஸஸ் கேட்டேன்னா, அதாவது 5500 ரூபாயிலேருந்து 6500 ரூபாய்க்குள்ளே இருக்குது. அதாவது டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸ், டிஃப்ரெண்ட் ஒர்க்கு, ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விதமான ஒர்க் இருக்குது. இதில் பல்லு எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு வித் ப்ளவுஸ். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ தான் வந்திருக்கு. அதிலே பார்த்திங்கன்னா இந்த காப்பர் சரி, இந்த சாஃப்ட் சில்க்லேயே காப்பர் சரி, புட்டாவும் காப்பர் ஜரிகை புட்டா. ஒரு டிசைன் பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி மாறி மாறி வரும். அதே மாதிரி உங்களுக்கு தலைப்பையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருக்கும். வித் ப்ளவுஸ், பிளெயின் ப்ளவுஸ். நான் இதுக்கு நான் இன்றைக்கி, அதாவது எப்பப்போ நாங்கள் நியூ டிசைன்ஸ் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ எங்களுக்கு நீங்கள் ஏதாவது விருப்பப்பட்டாலே ஏதாவது சஜஷன்ஸ் சொன்னாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் பண்ணி உங்கள் நம்பரை பண்ணிங்கன்னா நான் இமீடியட்டாக உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். இது எல்லாமே நார்மல் வாஷ்லேயும் பண்ணலாம், இல்லை ஃபஸ்ட்டு ட்ரை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் நார்மல் வாஷ்லேயே பண்ணலாம். இதனுடைய பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இதனுடைய வெயிட் பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 450-500 கிராம்ஸ் வெயிட் தான் வரும் உங்களுக்கு. இது பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ் எல்லோரும் ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக என்ன உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலர்ஸாக ஈவன் சிங்கிள் சாரீனா கூட நாங்கள் கொரியரில் அனுப்புகிறோம். இது நீங்கள் வரணும், மேரேஜ் பர்ச்சேஸ் நிறையா பண்ணால் தான் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பினா, இல்லை வீடியோ ஷாப்லலாம் கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? சிங்கிள் சாரீ எனக்கு அனுப்பிச்சுன்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் செலக்ட் பண்ணிங்கன்னா கொரியர் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா கொரியரில் அனுப்பிச்சிடுவோம். அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே அனுப்பிச்சா கூட ஒரு நாள் தான் டெலிவரி. இன்றைக்கி அனுப்பிச்சோம்னா நாளைக்கு டெலிவரி உங்களுக்கு. சப்போஸ் பெங்களூர், கர்நாடகா, அது ஆந்திரானா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 days வரும். மற்றபடி ஒன்றும் இதுவும் கிடையாது. கண்டிப்பாக பாருங்கோ, ஆதரவு கொடுங்கோ. நன்றி, வணக்கம்,
வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், உயர்கிறோம். வணக்கம்.